ஒரு 400 பட்ஜெட்டில் 387 ரூபா ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு சூப்பரான கேஜெட் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மினி சார்ஜர். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட ஃபுல் வீடியோ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லையும் ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கேஜெட்டு. ட்ராவல் டைம், எமர்ஜென்சி டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிங்கனாலே ஓப்பன் ஆகிடும். இது வந்து நீங்கள் உங்கள் கீயோட அட்டாச் பண்ணி இந்த கீச்சனோட எல்லாமே வந்து உங்களுக்கு செட்டப் வந்து பாக்ஸ்லேயே கொடுத்துருவாங்க. இதில் ஃபுல் அன்பாக்சிங் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே தெரியும். இப்போ நான் சார்ஜ் போட்டு காட்டுறேன். இதை பாருங்கள். இப்படி இந்த பட்டனை வந்து நீங்கள் இப்படி தள்ளினீங்கன்னா இதாகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆனால் பட் சி டைப் இது சி டைப் மொபைல் மட்டும்தான் உங்களுக்கு கனெக்ட் பண்ண முடியும். கனெக்ட் பண்ணிங்கன்னா இதை பாருங்கள், சார்ஜிங் காட்டுது. ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான கேஜெட்டு. கண்டிப்பாக இந்த கேஜெட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பை லிங்க் கீழே கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க.